ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை பயணத்தில் நம்ம பம்பாலேருந்து சபரிமலை ஐயப்பன் சன்னதி கோயிலுக்கு பயணிக்கும்போது ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்பாட் பண்ணுவோம். அது என்னென்ன இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த படி ஏறி போகிறது அப்படிங்கிறது வந்து பம்பாலேருந்து சபரிமலை வரைக்கும் முழுக்க முழுக்க டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பயணத்தில் நான் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் மங்கீஸை நம்ம பார்த்தோம். நிஜமாவே கொஞ்சம் அக்ரெசிவாக ஆக்டிவாக இருந்தது. அது மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து போகும்போது இந்த மங்கீஸாக இருக்கட்டும், வேறு எந்த அனிமல்ஸ் நீங்கள் பார்த்தாலும் ஃபீட் பண்ணுறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது கூட நாங்கள் அதில் நின்றுட்டுருக்கும்போது எங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துச்சு. பட் நாங்கள் போயிட்டோம். இது நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே வந்து வைல்டு அனிமல்ஸ் தான். ஸோ அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஸ்குரில் பார்த்திங்க அப்படின்னா, இந்த காட்டில் உள்ள ஸ்குரில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் வர அணிலுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா, இது ரொம்ப ஒரு பெரிய ஷேப்பில் இருந்தது. இதே மாதிரி அந்த கலர் ஷேடு பார்த்திங்கன்னா பிளாக், கிரே அந்த மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஷேடில் தான் இருந்தது ஆக்சுவலி. ஸோ இதுவும் நிறைய பேர் ஃபீட் பண்ணுறதுக்கெல்லாம் போயிருந்தாங்க, ஃபீட் பண்ணாங்க ஆக்சுவலி. ஸோ இதெல்லாமே வைல்டு அனிமல்ஸு, ஸோ தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி மங்கீஸு, அப்புறம் இந்த மாதிரி ஸ்குரில், நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டைகர் கூட ஸ்பாட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சபரிமலை பயணத்தில் கூட்டமாக சேர்ந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தான் நம்ம சொல்ல வந்தது. அதே மாதிரி நீங்கள் பார்க்கும்போது பார்த்து ரசிச்சுட்டு போயிடுங்க. ஃபீட் பண்ண நிற்கிறதும் கண்டிப்பாக ஒரு டேஞ்சர் தான். ஏன்னா எந்த மாதிரி அனிமல்ஸ் என்ன மாதிரி அட்டாக் பண்ணோம் அப்படின்றது நமக்கு தெரிய வராது. அதே மாதிரி நம்ம பயணத்தில் இந்த ஸ்பாட்டில் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி நிறைய இந்த பிளாக் மங்கீஸ் நம்ம பார்த்தோம். ஒரு பெரிய கூட்டமே இருந்தது. ஸோ நம்ம ஜஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ பயணத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதுங்களுக்கு ஃபீட் பண்ணாதீங்க. பார்த்துட்டு கிளம்பி நீங்கள் சபரிமலைக்கு போகிறது ரொம்ப நல்லது. இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். ஸோ சபரிமலை நிறைய வீடியோ பதிவு போட்டிருக்கோம். பார்க்கலன்னா அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. தேங்க்யூ. பாய்.